Hi friends, na unga Dr. Anjali from Best Laser Dental Clinic and Implant Center. Nammala nariya perukku pathina thooku pallu illa ethu pallunu solvanga adhu oru periya problem ah irukku. Chinna vayasile namba adukku treatment eduthundom appadina adhu ipo oru vishayama irundhukadu. But oru 12 years kulla namba adukku treatment edukala appadina appadi thalli potte porona oru stage la namba ellarum kekka aarambichuvanga. 12 years kulla adukku enna treatment pannalana braces clip treatment solvanga adhu panni namba sari pannikalam. Andha stage la vittutom appadina और सर्टन एज 30 इयर्स एलोम केक आरमिपा फ्रेंड्स आगे कोलिक्स आगे नम्बर फेमिली मेबर्स आगे नम्बर पसंगो हस्बंड यारे ट्रीटमेंट पड़लामे ट्रीटमेंट पड़े चिन्ह वैसल पड़ी रोम तूक अभी नम्बर और स्टेज वो वेल्द तयको इला फन तयकमा फेमिली अकेशन नम्बर योजिपोम बिजनेस कॉन्फ्रेंस मीटिंग्स योजिपो ऐटा ना पल एट अब नयामाटो अधिकम स्रिकमाटो नम्ब अपीरस नम्ब इंपार्टन को तप कन्वीनियंटा इले अब नम्बर नया पीपल मीट पड़कूड पड़ो सिचुवेशन पड़े अब पाती ब्रेस पड़े अंत टाइम नम्ब मिस्टोना अद्कूशन और सब पे पाती तूक पल वो और अड़यावे आगे और अंजुर् निका अब अंजुपे नम्बर वो पॉइंट पड़े तूक पल पाती अभी उदाहरण सो अटिटी मारद इन सल्यूशन अब पाती कंपा ब्रेस मिस्टो अब डेंटिस्ट कंपा सल्यूशन नम्बर क्लिनिक इे कंडीशन और पेशेंट वर्ग पेर वो मिस्स शशिकुमारी कंपनी पाती मेल पल की पल रेमेंद बै मैक्स प्रोट्रूशन अब अवेमार और सर एज क्रॉस पड़ा अंतम ना मतलब ब्रेस ट्रीटमेंट बिकॉज़ एज क्रॉस पड़को एलब कुछ वीक आरम अंतम नम्बर पल वो क्लिप मूव पड़ो अब मत हेल्तिया टीतम वीक आरम टाइम नम्बर तूकिया अंत पोर्शन मट ना सरी पड़ा सो अगर कंपनी नम्बर क्लिनिक वादा नाम पड़े सुन पाक इनो सिस्टर वीडियो अरसापे नास्ट वह पाते रोम पिछड़ी ना ना पात पड़ा पल रोमचे रोम कष्ट सापेमें कष्ट स्रिकल नाटे एट स्रिता फोटो एड़कू स्रिक्रीलाक क इं वो मील नालु पे एम्प्लॉ पड़ा रोमी इन पाके कष्ट ना इं वो पाला वीटमेंट को नालु पे एम्प्लॉ पड़ी टाइम 2019 वो इला रे वर्ष कृपी इंत ट्रीटमेंट वो इन पल रोमी तिरपी की पलटा रोम रोम कंफरटबिचा फी रोम फील पड़े ना पलला इनो फेसा अब पार्कबूद एलोमी पाक कैकड़ा ये सिस्टर ब्रदरों इतना मोम अलग अबी अभी केद रोम सन्ोषम अदारे मेट पल इत पड़ा कंप्लेट पड़ा मेट पल कोल इन हस्बंडे रोम सन्ोषपा नानकूर पड़नमी मुन्ेपा ना इं वे रोम सन्ोषम पार्कबूद ना इंत पड़े रोमे सापड़े रोम ईसिया रोम ना पड़ा नहीं दय से पड़ूंगी फेस रोम पड़ूंग मैम को पाती मेल पल फ्रंट और फाइव टीत की और सिक्स टीत कट वो मुनाड़ी सो मेल की रेमेंट बै मैक्स प्रोट्रूशन अब सोमारी क्लिप ट्रीटमेंट पॉसिबिलिटी एलु वीकांदी पल वीकांदी सो नाम सजस्ट पड़ ट्रीटमेंट वह पल एटे ना इम्प्लान पड़ी पल वो कुकल अब नाम पल ए इम्प्लान पड़ोम इंप्लांट पड़े पल कुमें ना फेसुके
மெஷர்மெண்ட்ஸ்லாம் கரெக்டாக எடுத்து அவங்களுக்கு பல்லு உள்ளே கொடுத்தோம். ஸோ அதுதான் அவங்களுக்கு பண்ணியிருக்கோம். ட்ரீட்மெண்ட்டோட டியூரேஷன் வந்து 3 to 4 days தான் ஆச்சு. அதுக்குள்ள பல்லு ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். 2 years கழிச்சு இந்த கொரோனா பீரியட்லாம் முடிஞ்சுட்டு இப்போ தான் ரிவ்யூக்கு வந்திருக்காங்க. ரிவ்யூ வரும்போது மேலேயும் கீழேயும் போட்ட இம்ப்ளான்ஸ் எல்லாமே பர்ஃபெக்ட்லி ஃபைன், எல்லாமே நல்லா ஹீல் ஆயிருந்தது. பட் அவங்களுக்கு ஒரு 4 teeth, மற்ற டீத்தில் ஒரு 4 teeth மட்டும் வீக்காக இருந்துச்சு. ஸோ அதுக்கும் நம்ம இம்ப்ளான்ஸ் ஒன்றும் அவங்களுக்கு ஆல்ரெடி எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு இல்லையா, இங்கே நம்மக்கிட்ட பண்ண ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருந்ததுனால அன்றைக்கே அவங்க அந்த பல்லு எடுத்துகிட்டு இம்ப்ளான் பண்ணிட்டாங்க. ஸோ கீழே வந்து ஒரு 6 to 7 teeth கிட்ட நம்ம வந்து இப்போது இம்ப்ளான் பண்ணி டீத் கொடுத்துருக்கோம். டோட்டலாக அவங்களுக்கு வந்து நம்ம ஒரு 12 implants கிட்ட ப்ளேஸ் பண்ணியிருக்கோம். மற்ற பல்லுலாம் இதுக்கு மேலே வீக் ஆகாமல் இருக்கிறதுக்காகவும் அது ரொம்ப ஸ்ட்ராங் ஆகிறதுக்காகவும் நம்ம லேசர் கம் ட்ரீட்மெண்ட் லெனாப்னு சொல்லுவாங்க அதுவும் பண்ணியிருக்கோம். அதுதான் மேம் பண்ண ட்ரீட்மெண்ட். இப்போ சாப்பிட எப்படி இருக்குமா உங்களுக்கு? சூயிங்லாம் கம்ஃபர்டபுளாக இருக்கு, எல்லாமே சாப்பிட முடியுது, எல்லாமே கஷ்டம். ஸ்பீச்சு எல்லாமே கம்ஃபர்டபுளாக இருக்கு. ஓகே, பண்ணும் போது எதாவது வலி இருந்ததா? இன்ஜெக்ஷன் கொடுக்கும் போது பெயின் அந்த மாதிரி இல்லை. ஸோ டியூரிங் த கொஸ்டின் எதுவுமே பெயின் இல்லை. டே 2லேருந்து கம்ஃபர்டபுளாக இருக்காங்களா? எல்லாமே எனக்கு பெட்டராக இருக்குது. ஆல் ஃபுட்ஸ் அவங்களால சாப்பிட முடியும். இப்போ எல்லாரையும் மீட் பண்ணுறதுக்கு, ஃப்ரெண்ட்ஸை பார்க்கறதுக்கு எல்லாமே அசங்க இன்னும் ரொம்ப சந்தோஷப்படுறேன். நாங்கள் அம்மாவோட மொத்த பார்க்கங்களுக்கு ஆசையாக இருக்கு. ஓகே, ஸோ அதுதாங்க, நம்மளுக்கு நம்ம அப்பியரன்ஸ்க்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறது தப்பே இல்லை. நம்ம நம்மளை அழகாக ப்ரெசென்ட் பண்ணணும் நினைக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அந்த ஹாப்பினஸ் அவங்களுக்கு இருக்குன்றது எங்களுக்கும் ரொம்ப ஹாப்பி. இந்த மாதிரி நிறைய பேருக்கு இந்த பிரச்சனை இருக்கும் அப்படின்றவங்க கண்டிப்பாக வந்து பாருங்கள், உங்களோட டென்டிஸ்ட்டை கூட போய் பாருங்கள், உங்களுக்கான சொல்யூஷன் கண்டிப்பாக உங்கள் டென்டிஸ்ட்கிட்ட உண்டு. கண்டிப்பாக இங்கே வாங்க, ரொம்ப நல்லா பார்க்குறது ஃப்ரெண்ட்லியாக. இப்படி அந்த ட்ரீட்மெண்ட் பண்ணுற அந்த இதே தெரியலை, பேசி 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 அந்த வலி எதுவுமே இல்லாமல் நல்லா பார்க்குறாங்க. அவ்வளோ சந்தோஷம். வலியே செய்யும்போது நான் பெஸ்ட் எடுத்துருக்கோம். நாங்கள் எனக்கு க்ளீன் பண்ணும்போதே ரொம்ப வலியாக இருந்துச்சு, ஆனால் இங்கே வந்து நான் பண்ணும்போது எனக்கு அவங்க பேசி பேசி பண்ணும்போது எதுவுமே தெரியவே இல்லை. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது ஹாப்பி டியர்ஸ் தான். ஸோ சீக்கிரமாக எல்லோரும் உங்கள் டென்டிஸ்ட்டை போய் பாருங்கள், உங்களுக்கான சொல்யூஷன் கண்டிப்பாக இருக்குது. ஸோ இம்ப்ளான்ட் ட்ரீட்மெண்ட்னா எல்லாருக்கும் ஒரு பயம் இருக்குங்க, அந்த பயம் கண்டிப்பாக வேண்டாம். பிகாஸ் வலி இருக்குமா, பல் எடுத்துகிட்டு நம்மளுக்கு ஒரு வேர் கொடுத்து பல் ஃபிக்ஸ் பண்ண போகிறாங்க, வலி இருக்குமான்ற பயம் இருக்கும். சுத்தமாக வலி இருக்காது. மேம் சொன்ன மாதிரி கம்ப்ளீட்லி பெயின்லெஸ் தான். மருந்து கொடுத்துட்டு தான் பண்ணுவோம். நம்ம மருந்து போகிற மருந்து கொடுப்போம், பெயின்லெஸ் அனஸ்தீஷியான்னு சொல்லுவாங்க, கம்ப்யூட்டரைஸ்ட் பெயின்லெஸ் அனஸ்தீஷியா, அது கொடுத்து தான் பண்ணுவோம். அந்த அனஸ்தீஷியா கொடுக்கும் போது ஃபுல்லாகவே மருந்து போயிடும், சுத்தமாக பெயின் இருக்காது. டியூரிங் த ப்ரொசீஜர் பெயினே இருக்காது. அதுக்கப்புறம் பெயின் மேனேஜ் பண்ணுறதுக்காக நம்ம மெடிசன்ஸும் கொடுத்துருவோம். ஸோ கம்ப்ளீட்லி யூ வில் ஃபீல் ஆல்ரைட், எந்த ஒரு பெயினுமே இருக்காது. அண்டு நம்ம இந்த மாதிரி பல் சரி பண்ணுறதுக்கு ஏஜ் வந்து ஒரு விஷயமே கிடையாது. பீட் எனி ஏஜ், நம்மளுக்கு ஒரு 70 வயசு ஆனால் கூட நம்ம அப்பியரன்ஸ் சரி பண்ணணும்னு நினச்சா அதுக்கான சொல்யூஷன் இம்ப்ளான்ட் ட்ரீட்மெண்ட்டில் கண்டிப்பாக இருக்குது. ஸோ ஏஜ் இஸ் நாட் ஆல் அ கன்சர்ன். அண்ட் மேம் தேங்க்யூ ஸோ மச், இந்த வீடியோ வந்து நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக கண்டிப்பாக. தேங்க்யூ ஸோ மச், தேங்க்யூ.